சுதாகர் நைட்டு சரக்கு ரெடி பண்ணியாச்சு. மதியத்துக்கு சரக்கு என்ன பண்ணுறது? ஏன்னா கில்சாங்க கடிச்சா மொட்டச்சிடலாமா? அட நம்ம தம்பிக்கு மாதிரி இருக்குதே பார்க்கறதுக்கு. சரி நம்ம சரக்கு எடுத்து ஒழிச்சு வைப்போம். அவனுக்கு தண்ணி போட்டுருவோம். தம்பி ஆனா மச்சான் அந்த ஆள் வேறு வந்துட்டான் மச்சான். என்ன மச்சான் பண்ணுறது? இறுத்து கட்டிங்க தான். நீ குத்து வச்சது அவள் தான். என்ன தம்பி பார்ட்டியா? பாட்டி தான் வேணாம். என்ன தம்பி எத்தனை ரெண்டு போய்க்குதே? வேணா ஒன்று தானே போச்சு. குடிக்கிறேண்ணே. வேணா தம்பி வை சரக்கு வேணாம் தம்பி. நீங்களே குடிச்சு கெட்டு போகிறீங்க வை. என்னண்ணா கெட்டு போகிறேன். தம்பி குடி. சரி நான் ஒரு கட்டிங் போடணா. அந்த வேணாம் தம்பி. சரி தம்பிங்களை சொல்கிறீங்க. அண்ணன் போகிறேன். சாட்டுமா? சரி தம்பி.